காலை இளம்பரிதி வீசும் கதிர்களில் நீலக்கடல் நெருப்பெதிரே சேர்மணி போல் மோகனமான சோதி அலைகள் வேதம் பாடுவது போல கரையை வந்து தழுவும் அழகு. அந்த சோலைக்குள் ஒரு அமைதியான காலை, வேடர்கள் வராத நாள். ஒரு கன்னிக் குயில் மரக்கிளையில் அமர்ந்து இனிமையாக பாட ஆரம்பித்தது. அந்த குரல் காற்றில் கலந்த அமுதம் போல மெல்ல மெல்ல உலகம் முழுக்க பரவியது. அதை கேட்ட பறவைகளெல்லாம் அசையாமல் நின்றன, அந்த இசையில் கரைந்தன. அதை கேட்ட நான் ஒரு கனவு கண்டேன். நான் மனிதனாக இல்லாமல் குயிலாக மாற முடியாதா? இந்த இனிய குரலோடு என்றும் சேர்ந்து வாழ முடியாதா? இந்த இசையிலேயே என் உயிர் கலந்து விடாதா? குயில் குக் குக் என்று பாடியது. ஆனால் அதன் அர்த்தம் என் மனதிற்கு மட்டும் புரிந்தது. அதை உலகத்துக்குச் சொல்ல என்னால் முடியவில்லை. காதல் என்பது வெறும் பேச்சல்ல, அது உயிர் வாழும் மூச்சல்லவா? காதல் போய்விட்டால் இந்த பூமியில் வாழ்வே மரணத்திற்கு சமமல்லவா? அருள் என்பது நல்ல ஒளியாகும், அந்த ஒளி மறைந்தால் அங்கே இருளாகும். இன்பத்திற்கு ஒரு எல்லை வகுத்தால் அது இன்பம் மாறி துன்பமாகும். நாதத்தில் ஒரு சிறு குறை வந்தால் அந்த இசை சிதைந்து பாழாகும். தாளத்தில் ஒரு தடை நேர்ந்தால் அது வெறும் குப்பைக்கு சமமாகும். பண்ணில் ஒரு பழுது ஏற்பட்டால் அந்த ராகம் மண்ணோடு மண்ணாகும். புகழில் ஒரு சிறு கரைபடிந்தால் அது இகழ்ச்சியாக மாறிவிடும். மன உறுதியில் ஒரு விரிசல் விழுந்தால் அதுவே வாழ்வின் முடிவாகிவிடும். அன்பால் இணைந்தவர் பிரிந்து சென்றால் அங்கே வாடல் என்பது நிலைக்கும். புல்லாங்குழலில் ஒரு கீறல் விழுந்தால் அதன் இசை வீணாய் போகும். காதல் என்பது வெறும் பேச்சல்ல, அது உயிர் வாழும் மூச்சல்லவா? காதல் போய்விட்டால் இந்த பூமியில் வாழ்வே மரணத்திற்கு சமமல்லவா? சின்ன குயில் பாடி முடித்த அந்த நொடியிலே புதியதோர் இன்பம் எனக்குள் புகுந்ததே. காதல் இல்லையேல் சாதல் என்ற வரிகள் மட்டும் உள்ளத்து வீணையில் மீட்டி ஒலித்துக் கொண்டதே. சித்தம் மயங்கினான் திகைத்து நிற்கவே சோலை மரங்களில் பறவைகள் வந்து கூவின. நீலக் குயில் ஒரு பெருமூச்சு விட்டுச் சொன்னது, துன்பக் கடலில் என் தோணியாய் வந்தீர் என்று. காதல் வழி கரடுமுரடானது என்பார்கள், கவலைகளை தீர்க்கும் மருந்தாய் நீர் வந்தீர். நம்மோடு அளவளாவிய இந்த இன்பத்திற்கு இடையூறு ஒன்று இப்போது வந்துவிட்டதே. 4 நாட்கள் கழித்து நீர் வரவேண்டும், என் ஆருயிரை உம்முடன் எடுத்துச் செல்கிறீர். நீர் வரவில்லை என்றால் என் உயிர் தரிக்காது. இந்த 4 நாளை 10 யுகமாய் கழிப்பேன். போய் வாருங்கள், என் சிந்தை கொண்டு போகிறீர். சென்று வாருங்கள் என துரையத்தோடு கூறி சிறிய குயிலும் அங்கே மெல்ல மறைந்ததுவே. கண்டது கனவா நனவா என தெரியவில்லை, கொண்டது இசையா காதலா புரியவில்லை. 20 பேய்கள் பிடித்தவன் போலே இருந்தேன் நானும் செயலற்று இங்கே. காமன் எய்த மலர்கணைகள் உள்ளே பாய, கண்கள் சிவந்த காதல் போதை ஏற, கண்ட இடமெல்லாம் கோடி கோடி குயில்கள், கவிஞன் முன்னே நின்றது ஒன்றே ஒரு குயில். வீடு திரும்பினேன், வீதியில் நடந்தேன், சித்தம் கலைந்து சிதறிப்போனேன். அந்த ஒரு நாள் பொழுதை கழிக்க நான் அலைந்த பாட்டை யார்தான் அறிவார்? நானும் என் உயிரும் அந்த மன்மதனும், மாயக் குயிலும் அதன் மந்திரப் பாட்டும் நிழலைப் போலே எஞ்சி நின்றோம். விடிந்ததும் மீண்டும் சோலைக்கு ஓடினேன், வித்தை காட்டும் பொம்மையைப் போலவே. கால்கள் நடந்தன, வழிகள் தெரியவில்லை. கண்கள் தேடின, வேறு எதுவும் புரியவில்லை. பச்சை மரங்கள் பழபழக்க, அங்கே இச்சை கொண்ட பறவைகள் எங்கோ மறைய, சிறுகுயிலை காண ஏங்கித் தவித்தேன். என் கரை கடந்த வேட்கையோடு தேடி அலைந்தேன். தேடி வந்த சோலையிலே தேவதையை காணவில்லை. வாடி நின்ற நேரத்தில் ஒரு வஞ்சனையைக் கண்டேனே. கண்ணால் கண்ட காட்சி இது கனவா எனத் தெரியவில்லை. பெண்ணால் அறிவு இழக்கும் பேதமையை கண்டேனே.
மரக்கிளையில் மைக்குயிலும் மற்றாங்கோர் வற்றல் குரங்கும் உருகி உருகி பேசுவதை ஒளிந்திருந்து பார்த்தேனே. வானரமே, உன் அழகிற்கு வையகத்தில் ஈடுண்டோ? வாலில்லா மனிதரெல்லாம் வானரர்க்கு நிகராவாரோ? கோபுரம் ஏற ஏணி வைக்கும் மானுடரின் சாதியோ தாவிப்பாயும் வேகத்தில் குரங்கிற்கு நிகராவாரோ? தெய்வம் தந்த திருவாலை போர்த்திக் கொண்ட மேனியினை மையல் கொண்டு பாடுகிறேன் மாந்தர் எம்மாத்திரம் என குயிலும் பாடுதே, என் இதயம் வேகுதே. கைவாளை எடுத்தேன், காமத்தை வெறுத்தேன், குரங்கின் மேல் வீசினேன் கோபத்தில் நானே. கனவோ இது நனவோ கடவுளின் செயலோ? தப்பியது குரங்கு, மறைந்தது மாயக் குயிலும். தட்டுத் தடுமாறித் தேடினேன், எங்கும் காணவில்லை அந்த பொல்லாத பிசாசு குயிலை நான் காணவே இல்லை. உள்ளம் பதைக்க, உயிர் உருக வீடு வந்து சேர்ந்தேன். உணர்வு இன்றி மயக்கத்திலே நிலத்தில் விழுந்து கிடந்தேன். நண்பர் கூட்டம் சூழ்ந்து நின்று கேள்விகள் கேட்க, நாவினில் வார்த்தையின்றி மௌனத்தில் நின்றேன். தனிமையை தாருங்கள் என்று கெஞ்சி நின்றேன். என் அன்னை தந்த உணவை உண்டு உறங்கிப் போனேன். பழைய கதையை நினைக்கையில் இன்றும் இதயம் வலிக்குதே. பாடிடும் சொற்களெல்லாம் தடுமாறித் தவிக்குதே. காலை எழுந்து பார்த்தேன், கதிரவன் ஒளியைக் கண்டேன். தங்கத்தை உருக்கித் தேனாக்கி எங்கும் தெளித்த விந்தை, வானின் நீலத்தை ஒளியால் மறைத்த விந்தை. கண்ணுக்கு கண்ணான ஒளியே நீ இன்பமன்றோ? புல்லுக்கு புன்னகை தந்து, பூவுக்கு வியப்பை தந்து, மண்ணை தெளிவாக்கி நீரில் மலர்ச்சி தந்து, விண்ணை வெளியாக்கிய பேரொளியை தொழுதேன். ஆனாலும் என் துன்பக்கதை தொடருதே, கேளீரோ? தேடி வந்த சோலையிலே ஒரு காளை மாட்டிடம் குயில் பேசுவதைக் கண்டேன். ஆசை வார்த்தை பேசி அந்த காளையை அது மயக்குவதைக் கண்டேன். நிமிர்ந்த கொம்பும் நீண்ட முகமும் திமிரும் அழகும் கொண்ட திருமூர்த்தியே, வாளை வளைத்து நீர் அடிக்கும் அழகில் நான் மயங்கி விழுந்தேன் மாட்டு ராஜாவே. பாடும் குயிலின் குரலோ பொன்னான இசை, படைத்த பிரம்மனின் அதிசயமே அந்த இசை. நீரும் நிலமும் காற்றும் விந்தையெனில் நாதம் சேரும் பாட்டன்றோ பேரதிசயம். கைவாளை வீசினேன், காளையும் ஓடியது, மாயக் குயிலும் என்னை விட்டு மறைந்தது. பித்தம் தலைக்கேற எதுவும் விளங்காமல் புழுவாய் துடித்தேன், வீடு வந்து விழுந்தேன். வழிகாட்டிச் சென்றது ஒரு கரும்பறவை, அதன் பின்னே சென்றேன் நானும் ஒரு பொம்மை போலவே. பழைய சோலையில் குயில் பாடுவதைக் கண்டேன், பற்றி எரியும் கோபத்தில் சாபங்கள் இட்டேன். என் குரங்கையும் மாட்டையும் காதலிக்கும் நீசமே, உன்னை இங்கே கொன்றுவிடத் துடிக்குதே என் நெஞ்சமே என்று நான் சினக்கையில் குயிலோ அழுததே. இன்பமான இசையினில் நியாயம் சொன்னதே. சூரியன் சுட்டெரித்தால் மலருக்கு வாழ்வுண்டோ? நீங்கள் என்னை வெறுத்துவிட்டால் உயிருக்குச் சரணுண்டோ? குரங்கையும் மாட்டையும் காதலித்தேன் என்றீரே, குற்றம் என்மேலில்லை, விதியின் சதியென்றோ? என் வார்த்தை நம்பாவிட்டால் தீயில் விழுவேன், உந்தன் பாதம் சரணடைந்து இப்போதே மாய்வேன் என குயில் அழுதபோது என் நெஞ்சம் இழகியது. வஞ்சக குயிலின் மேல் மீண்டும் காதல் பொங்கியது. என் அருமை செல்வமே, என் உயிரே கேள் என குயில் தனது கதையினை உருகிச் சொன்னது. முற்பிறவி ரகசியம், முனிவர் சொன்ன ரகசியம், சோகமான முடிவை நோக்கி தொடர்ந்தே வந்தது. வேடர் மகள் நானடா, வேந்தன் மகன் நீயடா, அன்று நாம் கொண்ட காதல் இன்னும் வாழுது. மாடனும் குரங்கனும் வன்பேயாய் மாறி வந்து நம்மை பிரிக்கவே மாயங்கள் செய்தாரே. உருகிச் சொன்ன குயிலை நான் கட்டி அணைத்தேன், முத்தமிட்ட நொடியினில் குயிலை காணவில்லை. வானத்து மின்னல் போல் பெண்ணொருத்தி நின்றாளே, தேனினும் இனியவள் என் கண்ணெதிரே நின்றாளே. அவளை நான் அணைக்கையிலே சோலை மறைந்தது, கனவெல்லாம் கரைந்தது, விழிப்பு வந்தது. பழைய பாய் புத்தகங்கள் வரிசையாக இருக்கக் கண்டேன். கண்டதெல்லாம் கற்பனையின் சூழ்ச்சி என உணர்ந்தேன். தமிழ் புலவீர், கற்பனையானாலும் இதில் வேதாந்த பொருள் இருந்தால் சற்றே கூறீரோ?